Hi friends, advancetech-COIMBATORE. இது நம்ம சர்வீஸ் சென்டருக்கு ஒரு M11 கம்ப்ளைண்ட் என்னென்னா ஸ்பீக்கர் மைக்கு நல்லா இருக்குது, ரிங்கர் மட்டும் சவுண்டு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. சரி, இந்த கண்டிஷனில் நம்ம என்னென்னலாம் செக் பண்ணி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். மாடல் வந்து சாம்சங் M11 சிபி டைப் வந்து கோல்காம். ஓகே, வேறு நமக்கு ஆடியோ செக்ஷனில் என்ன வரும்? இயர் ஸ்பீக்கர், மைக்கு, ரிங்கர், இதுதான் நமக்கு வரும். இப்போ இயர் ஸ்பீக்கர் நல்லாயிருக்கு, மைக்கு நல்லாயிருக்கு, ரிங்கர் மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்குது. அதுவும் லோ சவுண்டில் இருக்குது. இந்த கண்டிஷனில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஆல்ரெடி இருக்க ரிங்கர் வந்து நல்லா இருக்கா அப்போ நம்ம வந்து ரிங்கரை செக் பண்ணுவோம். ஓகேவா? நம்ம ரிங்கரை செக் பண்ணிடுவோம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இது கடையிலேருந்து கொடுத்தனால அவங்க ஆல்ரெடி பிரித்து தான் கொடுத்துருக்காங்க. நான் அவங்க வேறு ரிங்கர் வச்சு செக் பண்ணிட்டேன், சிசி போர்டும் மாற்றி பார்த்துட்டேன்னு அவங்களே சொன்னாங்க. அதனால் நம்மளும் ஒரு வாட்டி நம்ம சைடு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ரிங்கர் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒரு வேளை நல்லா இல்லாத பட்சத்துக்கான நம்ம வேறு ரிங்கர் மாற்றி பார்க்கலாம். நல்லா இருந்தால் இக்னோர் பண்ணிடலாம். ஓகே, ரிங்கரு பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆல்ரெடி கிளாஸ் வந்தவங்க தெரியும். ரிங்கருக்குள்ள ஒன்றும் இருக்காது, காப்பர் ஒயர் தான் இருக்கும். காப்பர் ஒயர் இருக்கும். நம்ம பசர் முள் வச்சு இந்த சைடும், அதாவது இப்போ ஒரு வேளை ஒயர் ரிங்கர் இருந்தால் இங்கேயும் வச்சு செக் பண்ணிங்கன்னா பீப் சவுண்டு வரணும். இது மாதிரி இருந்தால் இங்கேயும் வச்சு செக் பண்ணும்போது பீப் சவுண்டு வரணும். இப்படி வந்துச்சுன்னா உள்ளே இருக்க காயிலும் ரிங்கர் வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு வேளை இது கட்டாக இருந்துச்சுன்னா கண்டினியூட்டி இங்கே வராது. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பீப் சவுண்டு வருதான்னு செக் பண்ணிடுவோம். பசர் மோடில் வச்சுக்கணும். சவுண்டு வருது. ஓகே, இப்போ ரிங்கர் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ரிங்கரை வேறு மாற்ற தேவையில்லை. ரிங்கர் ஓகே. இதுக்கப்புறம் இது வந்து ரிங்கரோட கனெக்டரு இருக்குது, ப்ளஸ் மைனஸு. இதில் வந்து ஒரு அப்ராச் 350 to 450 வேல்யூ வரணும். ஸ்பீக்கர் ப்ளஸ்ஸு மைனஸ் இது ரெண்டுலேயுமே இந்த வேல்யூ வரணும். 350 to 450 வரணும். ஒரு வேளை இது டேமேஜ் ஆகியிருந்தாலும் ரிங்கர் கண்டிப்பாக வேலை செய்யாது. ஆனால் அது ரிங்கர் வேலை செய்யுது, ரொம்ப லோவாக சவுண்டு வருது. லோ சவுண்டு தான். வேலை செய்யாமல் இருந்தால் ஓகே, நம்ம வந்து இதை சந்தேகப்படலாம். ஆனால் வேலை செய்யுது இருந்தாலும் நம்ம வேல்யூ செக் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ ரிங்கரோட ஆண்டனால நம்ம வந்து வேல்யூ செக் பண்ணிடுவோம். ஒன்றில் வந்து 136 வருது. 136 வரக்கூடாது, ரொம்ப லோ ரீடிங் இருக்குது. இன்னொன்றுலேயும் 136 வருது. இந்த ரீடிங் வரக்கூடாது. காமனாக ஒரு 300க்கு மேலேயாவது வரணும். இது ரொம்ப ரீடிங் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. சரியா? பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப லோவாக இருக்குது. ரிங்கர் ஓகே. ஸ்பீக்கரோட ஆண்டனால வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் 350 to 450 வேல்யூ வரணும். ஆனால் இங்கே வந்து ரீடிங் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. 1x ஒரு 200 வச்சுக்கலாம். இவ்வளோ இருக்குது. இப்படி இருக்கக்கூடாது. இப்போ அப்படியே ஸ்கீமேட்டிக்கில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பண்ணி முடித்ததும் அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செக் பண்ணுவேன். என்ன கம்ப்ளைண்ட் இல்லை, எதனால் இது லோ ரீடிங் வருது அப்படிங்கிறத நம்ம இதில் செக்கிங்லேயே தெரிஞ்சிடும். ஸ்கீமேட்டிக்கில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இப்போ பொன்னிய ஸ்கீமேட்டிக் ஓப்பன் பண்ணிக்கிறோம். சாம்சங் இது வந்து M11 ஸ்கீமேட்டிக்கில் M11 M115 நமக்கு மைக்கு
ஸ்பீக்கர், இயர் ஸ்பீக்கர். இது 2 மைக்குக்கு. ஏர் ஸ்பீக்கர் வந்து இங்கே இருக்குது. நமக்கு இப்போ தேவை வந்து ஏர் ஸ்பீக்கர் மைக்கு கரெக்டாக வேலை செய்யுது. நம்ம ரிங்கர் ஸ்பீக்கர் மட்டும்தான் வேலை செய்யலை. ஓகேவா, பாட்டம் ஸ்பீக்கர் மட்டும் வேலை செய்யலை. பாசிட்டிவ், நெகட்டிவ். இது பாசிட்டிவ், இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு. ஒரு காயில் போட்டிருக்காங்க, ஒரு கெப்பாசிட்டர். அதே மாதிரி ப்ளஸ்ஸுக்கும் ஒரு காயில் போட்டிருக்காங்க, ஒரு கெப்பாசிட்டர். இது 890. இது வந்து பவர் ஏசிக்குள்ளே தான் அந்த ஆடியோ ஏசி இருக்குது. ஆடியோ ஏசி வந்து தனியாக இல்லை, அதான் தெரியும். ஆல்ரெடி இங்கே கிளாஸுக்கு வந்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்போம். ஆடியோ ஏசி என்னென்ன சீரீஸ்லலாம் தனியாக வரும், என்னென்ன பவர் ஏசி வந்து அது உள்ளே ஆடியோ ஏசி இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்போம். 8953 வந்து கோடக்குன்னு சொல்லுவோம். அது ஆடியோ ஏசின்னு சொல்லிக்கலாம், ஆடியோ பிஏன்னு சொல்லிக்கலாம். இது வந்து இன்டர்னலி இந்த ஐசிக்குள்ளே தான் இருக்கும். ஸோ பாருங்கள், ஸ்பீக்கரோட பாசிட்டிவ், நெகட்டிவ், மைனஸ் ரெண்டுமே டைரெக்டாக உள்ளே தான் போகுது. உள்ள காயில், கெப்பாசிட்டர், இவ்வளோ தான் இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செக் பண்ணுவோம். ஓகே, ரிங்கர் ஓகே. இப்போ செக் பண்ண ரிங்கர் கரெக்டாக இருக்குது. நம்ம இதெல்லாம் செக் பண்ணதில் எல்லாம் இப்போ வந்து நம்ம ரிங்கரோட ஆண்டனால மட்டும் உங்களுக்கு வந்து லோ ரீடிங் வருது. இப்படி வரக்கூடாது, அப்னாலும் ரீடிங். அடுத்து என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நமக்கு கனெக்டர் 2 3 1 2 3 சிக்மேட்டிக்கில் இது 3 ஸ்பீக்கரோட மைனஸ்ஸு 1 2 3. இது ஸ்பீக்கரோட ப்ளஸ்ஸு. இதுக்கப்புறம் PM8953. இதுக்கு உள்ளே தான் ஆடியோ கோடக் ஐசின்னு சொல்லுவோம். ஆடியோ பிஏ இருக்குது, உள்ளே தான் இன்டர்னல் இருக்குது. தனியாக அதுக்கு ஆடியோ ஐசி கிடையாது. நம்ம ஸ்கீமேட்டிக்கில் செக் பண்ணிட்டோம். ஆல்ரெடி 8953 பவர் ஐசியை பற்றி ஃபுல்லாக இங்கே வந்தவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இப்போ அவங்களுக்கு தெரியும் இதுக்குள்ள வந்து கோடக் ஐசி உள்ளே தான் இருக்கும். இப்போ இங்கேருந்து கூட காயில், ஒரு கேப். அதே மாதிரி இங்கே ஒரு காயில், ஒரு கெப்பாசிட்டர். அவ்வளோதான் இருக்குது. இப்போ நமக்கு இங்கே எவ்வளோ வரணும், 350 to 450 கனெக்டரில் ரீடிங் வரணும். அதே மாதிரி இந்த கனெக்டர்லையும் 350 to 450 ரீடிங் வரணும். அதே மாதிரி இந்த காயிலில், இந்த கேப் வந்து பேரலில் இருக்குது. ஒரு சைடு கிரவுண்டும், ஒரு சைடு ஒரு 350 to 450 காமிக்கணும். அதே மாதிரி இதுவும் வந்து பேரலில் இருக்குது. ஒரு சைடு கிரவுண்டும், ஒரு சைடு வேல்யூவும் காமிக்கணும். இதில் 2 சைடுமே அவ்வளோது 350 to 450, 350 to 450 காமிக்கணும். நான் உங்களுக்கு இன்னும் டீப்பாகவே எழுதிடுறேன். கனெக்டர், ஸ்பீக்கரோட மைனஸு, கனெக்டர், ஸ்பீக்கரோட ப்ளஸ்ஸு, காயில் இருக்குது, கெப்பாசிட்டர், பிஎம்ஐசி, கிரவுண்டு. அதே மாதிரி ஸ்பீக்கரோட ப்ளஸ்லையும் ஒரு காயில், பரலல் ஒரு கெப்பாசிட்டர் போகுது. அப்போ இது வந்து சீரீஸில் இருக்குது. இதில் 350 to 450, 350 to 450 வரணும். இந்த சைடு செக் பண்ணணும், இந்த சைடு செக் பண்ணும்போது வரணும். ஒரு சைடு கிரவுண்டு, ஒரு சைடு வந்து 350 to 450 வேல்யூ வரணும். இதுலேயும் அதே மாதிரி வரணும். ஓகேவா? இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை செக் பண்ணுவோம். கனெக்டர்லேருந்தே செக் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இது கனெக்டர். இந்த லாஸ்ட் 3 லைனும் நமக்கு வந்து ஸ்பீக்கரோட மைனஸு, இது ப்ளஸ்ஸு. அதே மாதிரி இந்த காயில், இந்த கேப்பு, இந்த காயில், இந்த கெப்பாசிட்டர். நான் உங்களுக்கு வந்து ஸ்கிமேட்டிக் டயக்ராமில், அதாவது இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஷோ பண்ணியிருப்பேன். அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்க, ரீடிங் வெறும் 135 தான் வருது.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் 448 வருது. ஓகேவா? ஸ்பீக்கரோட ப்ளஸில் கரெக்டாக இருக்குது, மைனஸில் வந்து 350 to 450 வரணும். ரீடிங் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. காயில் ஒரு பக்கம் பாருங்கள், ரொம்ப லோவாக இருக்குது. இதை ப்ளஸோடது பாருங்கள், 450 வருது, இங்கிட்டும் 475. ஓகே, இப்போ ஸ்பீக்கரோட ப்ளஸ் லைன் கரெக்டாக இருக்குது. மைனஸ் லைன் வந்து ஷார்ட்னா ஃபுல் ஷார்ட்டு கிடையாது, ஹாஃப் ஷார்ட்டில் இருக்குது. ஹாஃப் ஷார்ட் எதனால் இருக்குன்னா, ஃபுல் ஷார்ட்டில் இருந்தால் நம்ம கெப்பாசிட்டர் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணால் அந்த கம்ப்ளைண்ட் ரெடி ஆயிரும். ஆஃப் ஷார்ட்டில் இருக்குது. எதனால் இது ஆஃப் ஷார்ட் லோ ரீடிங்கில் இருக்குன்னா, உள்ளே இருக்க கோடக் ஆடியோ ஐசி வந்து டேமேஜில் இருக்குது. இப்போ பர்டிகுலராக அந்த ஆடியோ ஐசி செக்ஷன் வந்து டேமேஜாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி ஃபைன் பண்ணுறது? இப்போ நம்ம செக் பண்ணுவோம். நம்ம என்ன வேணால் பேசிக்காக செக் பண்ணி பார்ப்போம். தெர்மல் கேமரா எல்லாம் இது ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்காங்க, கடையிலேருந்து கொடுத்ததுனால. அப்போ இங்கே நம்ம ஸ்மோக் போட்டு இந்த ஐசி எதுவும் ஹீட் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுவோம். மேபி இது ஹீட் ஆனிச்சு அப்படின்னா உள்ளே இருக்க, அதாவது மொபைல் ஆன் ஆகுது, எல்லாம் ஒர்க் ஆகுது, பவர் ஐசிக்குள்ளே இருக்க ஆடியோ பி வந்து கோடக் ஐசி வந்து டேமேஜில் இருக்குது. அப்போது ஒருவேளை அதனால் டெம்பரேச்சர் வந்து ஹையாக எடுக்கலாம், அந்த ஆடியோ செக்ஷன் மட்டும் ஷார்ட்டில் இருக்கலாம். அது ஹாஃப் ஷார்ட்டில் இருக்கிறதுனால தான் நமக்கு லோ ரீடிங் வருது. ஸோ அது மட்டும் ஒரு வாட்டி நம்ம ஃபைன் பண்ணிடுவோம், ஸ்மோக் போட்டு ஃபைன் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பவர் ஐசி, இதுக்குள்ளே தான் கோடக் ஆடியோ ஐசி இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்மோக் போடலாம். ஏன்னா எல்லாத்தையும் தெர்மல் கேமரா இருக்காது, எல்லாத்தையும் தெர்மல் கேமராவிலே எக்ஸ்பிளைன் பண்ணால் கொஞ்சம் தெர்மல் கேமரா இல்லாதவங்களுக்கு அந்த ஸ்மோக் போட்டால் அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸ்மோக் போட்ட பின்ன நம்ம மொபைல் ஆன் பண்ணியோ யூஸ் பண்ணியோ பார்ப்போம், இல்லை சார்ஜ் ப்ளக் பண்ணி பார்ப்போம். மேபி இந்த ஐசி ஆஃப் ஷார்ட்டில் இருக்கு இல்லையா ஆடியோ செக்ஷனு, அப்போ மேபி ஹீட் ஆகலாம், டெம்பரேச்சர் ஹையாக எடுக்கலாம், இல்லை அந்த ஐசி உருகலாம். ஸ்மோக் போட்டோம். இப்போ பீஸை ஆன் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆப்ரேட் பண்ணி பார்ப்போம், இல்லைனா ஆன் பண்ணி வச்சு பார்ப்போம். ஏன்னா நம்ம ஆடியோ ஐசி ஆஃப் ஷார்ட்டில் இருக்கிறதுனால இது வந்து உருகும். மேலே போட்டிருக்க ஸ்மோக் வந்து டெம்பரேச்சர் கொஞ்சம் ஹையாக எடுத்தால் மெல்ட் ஆகும், அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இல்லை ஷார்ட்டு தான் இருக்குது, ஐசியை மாற்றணும் அப்படின்னு. இல்லை கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். மொபைல் ஆன் ஆயிடுச்சு. நம்ம இருக்க கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம் டெம்பரேச்சர் ஹையாக எடுக்குதா அப்படின்னு. இந்த ஐசி மேக்ஸிமம் ஒரு 38, 35, 40 வரைக்கும் தான் டெம்பரேச்சர் எடுக்கும். அதுக்கு அதிகமாக எடுத்தால் அந்த ஸ்மோக் கொஞ்சம் நேரத்தில் உருக ஆரம்பிச்சிடும், அதில் நமக்கு ஃபைண்ட் ஆயிரும். ஸோ நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் வேறு என்ன. பார்த்தா தெரியும் உங்களுக்கு உருகுதா. ஓகே, பார்த்தீங்களா ஐசி வந்து கம்ப்ளீட்டாக நம்ம போட்ட ஸ்மோக் வந்து டெம்பரேச்சர் ஹையானதுனால பர்ன் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா போனால் ஆன் ஆகுது, எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது, ஆனால் உள்ளே இருக்க நம்ம ஆடியோ பிஏ மட்டும் ஆஃப் ஷார்ட்டாக ஆனதுனால நமக்கு வந்து ஆனான கொஞ்ச நேரத்தில் இது ரொம்ப ஓவராக ஹீட் ஆகி இந்த மாதிரி ஆகிடுது. ஸோ இதனால தான் நமக்கு என்னது ஸ்பீக்கர் எவ்வளோ செட், மற்றபடி எல்லா செக்ஷனும் ஓகே. ஆனால் உள்ள எந்த பிஎம்முக்குள்ளே இருக்க ஆடியோ ஐசி மட்டும் ஷார்ட்டில் இருக்குது, ஆஃப் ஷார்ட்டில் இருக்குது. இப்போ நமக்கு வேறு இந்த ஒரு வேளை இந்த காயிலோ இந்த கெப்பாசிட்டர்ஸ் அந்த காயில் ஷார்ட்டில் இல்லைன்னா வேல்யூ கரெக்டாக இருந்துச்சு, லோ ரீடிங் தான் இருந்தது. இந்த பேரலில் இருக்க கெப்பாசிட்டர் ஷார்ட்டில் இருந்தால் கண்டிப்பாக இது தான் பர்ன் ஆகிருக்கும். அப்போ நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஐசி தான் ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நம்ம ஐசியை ரீப்ளேஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு சொல்யூஷன் கிடச்சிருச்சு. இப்போ செக் பண்ணிவிட்டு ஒரு வேளை மாற்றி வேறு ஏதாவது இஷ்யூ இருக்கா, மாற்றி இதே கண்டிஷனில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா நமக்கு ஒரு ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ நம்ம பழைய ஐசி நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு நியூ ஐசி ரீப்ளேஸ் பண்ணுவோம். பண்ணிவிட்டு ரிசல்ட்டை பார்ப்போம். ஒரு வேளை அப்படியும் ஹீட் ஆகுது இல்லை அதே கண்டிஷனில் இருக்குன்னா அடுத்து நான் என்ன பண்ணணும்னு கண்டிப்பாக சொல்கிறேன். ரெடி ஆகிற வரைக்கும் என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் சொல்லிடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புது ஐசி ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு செக் பண்ணுவோம். நம்ம ஐசி ரிமூவ் பண்ணிட்டோம், மதர் போர்டை க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்தது ஐசி இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ நம்ம ஐசி ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். ரெண்டுக்கும் ரிங்கரில் வேல்யூ செக் பண்ணிடலாம். ஆண்டனாக்கு முதல்ல ஷார்ட்டில் அதாவது லோ ரீடிங் இருந்தது. இப்போ பாருங்கள் 442. அதே மாதிரி நெகட்டிவும் 442 பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ரிங்கர்கிட்ட போட்டு செக் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சவுண்டு இன்னும் ரொம்ப லோவாக இருந்தது. இப்போ வந்து நம்ம ஐசி சேஞ்ச் பண்ண பின்ன கரெக்டாக ஆயிடுச்சு.